ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரேயர் சொன்னதுக்கு அப்புறம் ஷேர் பண்றீங்களா பிரபு? ஓகே மாதாஜி. இல்ல அதுல ஏதாவது இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா ஓகே, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். ஷேர் ஆகுதா மாதாஜி ஸ்கிரீன்? ஷேர் ஆகுது. ஓகே 1 minute. எஸ், थैंक यू. ஹரே கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. இந்த செஷனுக்கு வந்திருக்கின்ற பக்தர்களை மீண்டும் ஒருமுறை என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து வரவேற்கிறேன். பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம் பிரபு. தேங்க்யூ. அத்தியாயம் 13 சேத்ரக்ன விபாக யோகம். இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு. சேத்ரக்ன அப்படின்னா என்னன்னு பயந்துராதீங்க. இது என்ன அப்படின்னு விளக்கமா பகவானே நமக்கு சொல்றார். அதனால பகவான் இந்த சாப்டர்ல நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். நம்ம நேத்து 12வது அத்தியாயம் பார்த்தோம். பக்தி யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது விரிவா ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார் பகவான். அதுல பர்சனலிஸ்ட், இம்பர்சனலிஸ்ட், அருவவாதிகள், உருவவாதிகள், இவங்க 2 பேத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். வாய்ஸ் பிரேக் ஆகுறதா? நான் இயர்போன் கூட போடலையே மாதாஜி. கிளியரா தான் இருக்கு மாதாஜி எனக்கு. மாதாஜி உங்களோட டிவைஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா பாருங்க, செக் பண்ணுங்க. நடுவுல கொஞ்சம் பிரேக் ஆச்சு மாதாஜி வாய்ஸ். அப்படிங்களா? இப்போ கிளியர் தான மாதாஜி? இப்போ கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே. பக்தி வெர்சஸ் உருவமற்ற நிலை. சோ உருவவாதிகளுக்கும் அருவவாதிகளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ அருவவாதிகள் அப்படிங்கிறவங்க பிரம்மஜோதியை, பகவானுடைய அந்த உடலிலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த தேஜஸ், அந்த பிரம்மஜோதியை வழிபடுவார்கள், தியானம் செய்வார்கள். அவர்களுக்கு தியானம் செய்வதை தவிர வேற எதுவுமே செய்ய தெரியாது அப்படிங்கறது நம்ம பார்த்தோம். ஆனா உருவவாதிகள் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வார்கள். சோ இங்க அருவவாதிகள்னால புலன்களை செயற்கையாக கண்ட்ரோல் பண்றதுனால அவங்க அதுல விழுந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இங்க உருவவாதிகள் புலன்களை செயற்கையா கண்ட்ரோல் பண்ணல,
அவங்க தன்னுடைய புலன்களை எல்லாம் பக்தி தொண்டிலே ஈடுபடுத்துவதனால் அவர்களுக்கு அந்த டேஞ்சர் எல்லாம் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ பகவானே சொல்றார், அருவ பிரம்மத்தை வழிபடுபவர்கள் பகவானை அடைவது, முன்னேற்றம் காண்பது அப்படிங்கிறது கடினம் அப்படின்னு பகவானே சொல்லிட்டார். அந்த பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் எல்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். மையேவ மன ஆதஸ்வ மயி அப்படிங்கிறது முக்கியமான சொல். அடுத்தது கிருஷ்ணரை அடையணும், கிருஷ்ணருக்கு பிரியமானவனாக ஒருத்தர் மாற வேண்டும் அப்படின்னா என்னென்ன குவாலிட்டிஸை நம்ம விருத்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பெரிய லிஸ்ட். எனக்கு பிரியமானவன் இவன், எனக்கு பிரியமானவன் இவன் அப்படின்னு ஒரு 4-5 ஸ்லோகத்துல சொல்லிக்கிட்டே இருந்தார். அதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம விளக்கமாகவே பார்த்தோம். இப்ப அடுத்தது என்ன பார்க்க போறோம் பார்க்கலாம். இந்த 13வது சாப்டர்ல அர்ஜுனன் மறுபடியும் 6 கேள்விகள் கேட்கிறார். ஏதத் வேதும் இச்சாமி. சோ இது முக்கியமான சொல். அதுல என்னென்ன கேள்விகள் அப்படின்னா ஒரு 2-3 கேள்விகள் இங்க இருக்கு பாருங்க. சேத்ரா மற்றும் சேத்ரக்ஞ, ஞானத்தின் விளக்கம். சோ சேத்ரா அப்படின்னா என்ன, சேத்ரக்ஞ அப்படின்னா என்ன அப்படின்னு பகவான் கேட்கிறார். சேத்ரக்ஞம் சாபிமாம் வித்தி அப்படிங்கிறது முக்கியமான சொல். அறிவை பெறுவதற்கான செயல்முறை. சோ பகவானை பற்றிய அறிவை பெறணும் அப்படின்னா அதற்கு என்னென்னலாம் செய்யணும். மயிசான்ய யோகேன அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. நேயம், இங்க ஜ்னீயம்னு போட்டிருக்கு, அது நேயம்னு படிக்கணும். சோ அறிவின் பொருள் என்ன, நேயம்னா என்ன. சோ சர்வத பாணிபாதம் தத் சர்வதோ அப்படிங்கிறது முக்கியமான சொல். பிரகிருதி அப்படின்னா என்ன, புருஷா அப்படின்னா என்ன, 2 பேரின் கலவை, 2 சேர்ந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத யூனியன் அப்படின்னு போட்டிருக்காங்க. சரிங்களா, அதனுடைய அர்த்தம் என்னன்னு நம்ம பார்க்க போறோம். சோ காரணம் குணசங்கோசிய அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. அறிவின் பார்வை. சோ நம்மளுடைய போக்கஸ் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சேத்ர சேத்ரக்ன யோரேவ மந்தம் ஞான சக்ஷு அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ அதுல என்னென்ன கொஸ்டின் கேட்க போறாரு அப்படின்னா, பிரகிருத்தினா என்ன, பிரகிருத்தினா நமக்கு என்னன்னு தெரியும், பொருள் இயற்கை, அதாவது இந்த ஜட இயற்கை, இந்த நேச்சர் அப்படிங்கிறது தெரியும். புருஷா அப்படின்னா என்ன, அனுபவிப்பவர், சோ அனுபவிப்பாளர் புருஷா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சேத்ரா அப்படின்னா என்ன அப்படின்னா உடல், நம்முடைய இந்த உடல் இருக்கு பாருங்க, இதுதான் சேத்ரா அப்படின்னு பேரு. அதுக்கு இன்னொரு பேரு இருக்கு, களம். சரி இல்லைங்க, ஆடு களம், போர்க்களம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த களம், அந்த பிளேஸ். சோ இங்க சேத்ரா அப்படின்னா உடல், இந்த களம். சரிங்களா, சரீரம், நம்மளுடைய இந்த சரீரம். சேத்ரக்ஞ அப்படின்னா இந்த உடலின் பார்வையாளர். 2 பேர் இருக்காங்க. யார் யாரு, நம்முடைய ஆத்மா, பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிற ஜீவாத்மா. சோ நம்முடைய ஆத்மா ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா. அவர் எல்லா உடல்களிலும் இருக்கிறார். அந்த ஜீவாத்மா அந்த நம்முடைய உடல்ல மட்டும்தான் இருக்கிறார். ஆனா பரமாத்மா அப்படிங்கிறவர் எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் அமர்ந்திருக்கிறார். சோ இது ஒரு டிஃபரன்ஸ். அடுத்தது ஞானம் அப்படின்னா அறிவுனா என்ன அப்படின்னா, சேத்ரா அப்படின்னா என்ன, சேத்ரக்ஞ அப்படின்னா என்ன, இது 2த்துக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் அறிவு, ஞானம். நேயம் அப்படின்னா என்னன்னா போக்கஸ், அந்த கோல். சோ நேயம் அறிவின் இலக்கு. அந்த அறிவை அடைந்தவுடன் நம்ம நம்மளுடைய கோல் என்னவாக இருக்க வேண்டும், பரமாத்மாவை சென்று அடைவதாக இருக்க வேண்டும். சோ இது விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதை நீங்க மனசுல அப்படியே வாங்கிக்கிட்டீங்கன்னா இப்ப வரப்போற ஸ்லோகங்கள்லாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி யார் படிக்க போறீங்க, படிங்க மாதாஜி. அந்த ஸ்டார்டிங் ஸ்லோகம் சொல்லி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா அத 13ோऽध्यायः. க்ஷேத்ர க்ஷேத்ரஞ்ஞ விபாக யோகः. அர்ஜுன உவாச பிரகிருதிம் புருஷம் சைவ க்ஷேத்ரம் க்ஷேத்ரஞ்ஞமேவ ச ஏதத் வேதிதுமிச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவ. ஸ்ரீ பகவான் உவாச இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரமித்யபிதீயதே ஏதத்யோ வேத்தி தம் பிராஹுः க்ஷேத்ரஞ இதி தத்விதः. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை அதாவது பிரகிருதி, அனுபவிப்பவன் புருஷ, களம் சேத்ர,
களத்தை அறிபவன் சேத்ரக்ஞ, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறார். சோ அதுக்கு பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் சேத்ர என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சேத்ர அப்படின்னா உடல், அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு களம். சோ இந்த உடலை அறிபவன், அதாவது இந்த களத்தை அறிபவன் சேத்ரக்ன என்று அறியப்படுகிறான். சோ அந்த களத்தை அறிபவன் யார் யாரு? ஆத்மாவும் களத்தை அறிபவன் தான், பரமாத்மாவும் களத்தை அறிபவன் தான். சோ ஆத்மாவுக்கு இந்த உடலை பற்றி மட்டுமே தெரியும். என்னுடைய ஆத்மா என்னுடைய உடலை பற்றி மட்டும்தான் அந்த ஆத்மாக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனா பகவான் பரமாத்மாவுக்கு எல்லோருடைய உடலை பற்றியும் தெரியும். சோ சேத்ரக்ன அப்படின்னா 2 பேர், களத்தை அறிபவர்கள் 2 பேர், ஆத்மா பரமாத்மா. சோ இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? உடல், இன்னொரு பேர் களம், அது சமஸ்கிருதத்துல சேத்ர அப்படின்னு சொல்றோம், சரீரம். சோ இந்த உடலை அறிபவன் யார்? உடலை அறிபவன் சொல்லலாம், களத்தை அறிபவனும் சொல்லலாம், இந்த சேத்திரத்தை அறிபவனும் சொல்லலாம். சேத்திரத்தை அறிபவனுக்கு என்ன பேர்? சேத்ரக்ஞ அப்படின்னு பேரு. அது 2 பேர் இருக்காங்க, ஆத்மா அண்ட் பரமாத்மா. ஆத்மாவுக்கு நம்முடைய அந்த எந்த சரீரத்துக்குள்ள இருக்குதோ அந்த உடலை பற்றி மட்டும்தான் தெரியும். ஆனா பரமாத்மாவுக்கு எல்லோருடைய உடலை பற்றியும் தெரியும். இதுதான் இந்த 2 ஸ்லோகமும் நமக்கு சொல்கிறது. நம்முடைய உடல் நம்முடைய களம் என்று அறியப்படுகிறது. உடலை அறிபவன் களத்தை அறிபவன். சோ இந்த கட்டுண்ட ஆத்மாவிற்கு உடலே களம். நம்ம எல்லாம் கண்டிஷன்டு சோல்ஸ், நமக்கு இந்த உடல் தான் களம். சோ இப்போ பேஸ்கெட் பால் விளையாடணும் அதுக்குன்னா அதுக்கு ஒரு தனி கிரவுண்ட் இருக்கு இல்லைங்களா? நம்முடைய செயல்கள் செய்வதற்கு நம்முடைய உடல் தான் நமக்கு களம். சோ நம்ம எல்லாருமே இந்த பௌதீக இயற்கையிலே கட்டுண்டு கிடக்கிறோம். சோ முக்குணங்கள்னால கட்டுண்டு கிடக்கிறோம். சோ இந்த இயற்கையை நம்ம டாமினேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுனால நம்ம ஆதிக்கம் செய்ய முயல்கிறோம். சோ நம்ம அதுதான் விரும்புகிறோம் கூட. சோ உடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உடல் என்பது புலன்களால் ஆனது. சோ இந்த புலன்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஆசைப்படுகிறது, மனம் ஆசைப்படுகிறது. அந்த ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள எதன் மூலமாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும்? நம்முடைய புலன்கள் வாயிலாக தான் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஏதோ ஒண்ணு சாப்பிடணும்னு நினைக்கிறோம், அப்ப நம்ம நாவால் சுவைக்கிறோம். ஏதோ ஒண்ணு கேட்கணும்னு நினைக்கிறோம், நம்ம காதால் கேட்கிறோம். எதையாவது ஒண்ணு பார்க்கணும்னு நினைக்கிறோம், ஃபார் எக்ஸாம்பிள் மூவி, அது பார்க்கணும்னு நினைக்கிறோம், நம்ம கண்களால் அனுபவிக்கிறோம். சோ நம்ம புலன்களால் தான் நம்முடைய ஆசைகளை எல்லாம் நாம் தீர்த்து கொள்கிறோம். சோ அதற்கு ஏற்ற மாதிரி செயல், அந்த புலன் முயற்சிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய ஆசைகளை திருப்தி செய்து கொள்ளுவதற்கு ஏற்ற மாதிரிதான் பகவானும் நமக்கு ஒரு உடலை தருகிறார். சோ இந்த ஆன்மாவின் செயலுக்கான களம் அல்லது சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. சோ அப்போ சேத்ரக்ன அப்படிங்கிறவன் களத்தை அறிபவன். களத்தை அறிபவன் நம்மளுக்கு தெரியும். சோ உடலை அறிபவன், உடலை அறிபவன், களம் களத்தை அறிபவன். சோ இந்த வேறுபாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் உடலை அறிபவன், களம் களத்தை அறிபவன். சோ இதுக்கும் 2க்கும் வேறுபாட்டை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த உடலை எடுத்துக்கோங்க. உடல் பால்யத்தில் இருக்குது, அப்புறம் இளமைக்கு மாறுகிறது, அப்புறம் முதுமைக்கு மாறுகிறது. அப்போ இந்த மாற்றங்கள் என்பது யாருக்கு நடக்கிறது? களத்திற்கு, அதாவது இந்த உடலுக்கு நடக்கிறது. ஆனால் இந்த மாற்றங்கள் எல்லாம் ஆத்மாவுக்கு நடக்கிறதா அப்படின்னு பார்த்தா ஆத்மாவுக்கு இந்த மாற்றங்கள் எல்லாம் இல்லை. அது எப்பவுமே இளமையாக, நித்தியமாக, நிரந்தரமாக இருக்கிறது. அது என்றைக்கு தோணுச்சு அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. அது ரொம்ப நாளா இருந்துகிட்டேதான் இருக்குது. அதுக்கு அழிவே இல்லைன்னு எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதற்கு நிரந்தரமானது, நித்தியமானவன், அழிவற்றவன், அவனுடைய சைஸ் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ அப்போ ஆத்மா அப்படிங்கிறதுக்கு சேஞ்சஸ் கிடையாது. ஆனா இந்த உடலுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்கு. இதுதான் 2த்துக்கும் உள்ள வேறுபாடு. அது மட்டும் கிடையாது, நம்ம டெய்லி லைஃப்ல நிறைய பொருள்கள் யூஸ் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள் கார், சட்டை இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம என்ன சொல்றோம்? நான் வேறு, நான் அப்படிங்கிறது வேறு, என்னுடைய அப்படிங்கிறது வேறு. அதாவது உடல் என்பது வேறு, ஆத்மா என்பது வேறு. அதை சொல்றதுக்காக நான் இப்படி சொல்றேன். ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, என்னுடைய சட்டை, என்னுடைய கார்,
அப்படின்னு சொல்றோம். அப்ப நான் என்பது வேறு, என்னுடைய என்பது வேறு. இது புரியுதுங்களா உங்களுக்கு? நானே காராக முடியாது, நானே சட்டையாக முடியாது. நான் அப்படிங்கிறது வேறு, என்னுடைய அப்படிங்கிறது வேறு. சோ என்னுடைய சட்டை, என்னுடைய கார், என்னுடைய பெண், என்னுடைய புத்தகம் அப்படின்னு சொல்லுவோம். நான் என்னுடைய ஆக முடியாது இல்லைங்களா? சோ இதுதான் உடலுக்கும் அந்த உடலை அறிபவன், அந்த களத்தை அறிபவனுக்கும் உள்ள வேறுபாடு, உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாடு அப்படின்னு எடுத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா. क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्रज्ञोर्ज्ञानं यद्यज्ञानं मतं मम. हरे कृष्ण. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். சோ நம்முடைய ஆத்மா நம்ம மனசுக்குள்ள மட்டும்தான் இருக்கும். ஆனா பகவான் பரமாத்மாவாக எல்லா உடம்புக்குள்ளயும் உட்கார்ந்திருக்கிறார். சோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது என்னுடைய ஆத்மாவுக்கு தெரியும். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுமா? ஏன்னா என்னுடைய ஆத்மாவுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா பகவானுக்கு நான் எல்லோருமே என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது அவருக்கு எல்லாமே தெரியும். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு உடலிலும் 2 விதமான ஆத்மாக்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். ஒண்ணு ஜீவாத்மா, இன்னொன்னு பரமாத்மா. அதாவது பரமாத்மா என்பவர் முழு முதற் கடவுளுடைய அம்சம். சோ பரமாத்மா அப்படிங்கிறவர் பரமம், எல்லாவற்றையும் அறிந்தவர். ஆத்மா அப்படிங்கிறது நம்முடைய அந்த உடலுக்குள்ள இருக்குதோ அந்த உடலை மட்டுமே அறிகிறார். அப்ப பகவானை பரம அறிவாளன் அப்படின்னு நம்ம இங்க சொல்லலாம். சோ எல்லா பற்றியும், எல்லா உடல்களை பற்றியும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. சோ பண்ணுங்க. பரதகுல தோன்றலே, நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று சொல்லப்படுகிறது. 3வது கொஸ்டினுக்கு இங்க பதில் சொல்லிட்டாரு. சோ உடலையும், அதாவது களத்தையும், களத்தை அறிபவனையும், ஆத்மாவையும் பரமாத்மாவையும் யாரெல்லாம் தெரிந்து கொள்கிறார்களோ அதுதான் ஞானம் என்று சொல்லப்படுகிறது. இதுவே என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் 3வது கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லியிருக்கிறார். அடுத்தது பிரபு. இதை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் சொல்லிடுறேன். அது முதல் ஸ்லோகத்துக்கு ஆப்டா பொருந்தும். ஒரு சின்ன விவசாயி இருக்கிறார். அவருக்கு ஒரு 2-3 காணி நிலம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பார்ட் இல்லைங்களா? சோ இருக்கிறது. அதே அந்த அந்த விவசாயி வாழ்கின்ற அந்த ஊர்லயே அந்த ராஜா இருக்கிறார். அவருக்கு அந்த ராஜ்யமே சொந்தம் இல்லைங்களா? அந்த விவசாய கேட்டா அவருடைய நிலத்துல என்னென்ன இருக்குது, எவ்வளவு தூரம் அதனுடைய ஸ்கொயர் ஃபீட் பரவி இருக்குது, தெற்கால இவ்வளோ இருக்குது, கிழக்கால இவ்வளோ, அந்த சைடு இவ்வளோ, இந்த சைடுன்னா அவருக்கு அவருடைய அந்த காணி நிலத்தை பற்றி மட்டுமே தான் தெரியும். ஆனா அந்த ராஜாவுக்கு அவருடைய நாடு எவ்வளவு தூரம் பறந்து விரிந்திருக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். எத்தனை நன்சை நிலங்கள் இருக்கிறது, எத்தனை புன்சை நிலங்கள் இருக்கிறது இல்லைங்களா? எல்லாமே அத்துப்படியா தெரியும். அதே மாதிரிதான் நம்ம விவசாயி அப்படிங்கிறது நம்ம ஆத்மா மாதிரி கொஞ்சம் தான் தெரியும். ஆனா பகவான் அப்படிங்கிறவருக்கு ராஜா மாதிரி தன்னுடைய நாட்டிலே இருக்கிற எல்லா இடங்களையும் பற்றி அவர் நன்றாக அறிந்து வைத்திருப்பார். இதுதான் ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள வேறுபாடு. அடுத்தது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோமதி மாதாஜி இருக்கீங்களா? படிங்க மாதாஜி. हरे कृष्णा. கேக்குதா மாதாஜி? படிங்க மாதாஜி. ऋषिभिर्बहुधा गीतं सन्तोभिर्विविधैः पृथक् ब्रह्मसूत्रपदैश्चैव हेतुमद्भिर्विनिश्चितैः. हरे कृष्णा. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. செயல்களின் களம், செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களால் பல்வேறு கீதை வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. சோ இந்த களத்தை அறிபவன், அவனுடைய செயல்கள், இதெல்லாமே பற்றி நிறைய வேத நூல்கள் எல்லாம் விளக்கி சொல்லி இருக்கிறது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வேதாந்த சூத்திரம்.
சோ அதனுடைய வர்சஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. இதுக்கு இன்ன காரணம், இதுக்கு இன்ன விளைவுகள் அப்படின்னு ரொம்ப சிறப்பாக வேதாந்த சூத்திரத்திலே இது விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, எந்தெந்த பொருள்களால் இந்த உடல் உண்டாக்கப்பட்டுள்ளது, யாருடைய ஆட்சியின் கீழ் இந்த உடல் செயல்படுகிறது, எவ்வாறு இந்த உடலுக்குள்ளே மாற்றங்கள் நிகழ்கின்றன, சோ இதுக்கு என்ன காரணங்கள், என்ன ஜீவாத்மாவினுடைய இறுதி இலக்கு என்ன, ஜீவாத்மாவின் உண்மை உரு என்ன, இந்த எல்லாமே ஒருவன் அறிந்து வைத்திருக்க வேண்டும். சோ ஜீவாத்மா பரமாத்மா இவங்களுக்கு நடுவுல இருக்கிற வேறுபாடு என்ன, இவர்களுடைய சக்திகள் அதாவது செல்வாக்குகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதை பற்றி எல்லாம் ஒருவன் அறிந்திருக்க வேண்டும். இது ரெண்டையும் தெரிஞ்சிருக்கிறவன் தான் ஞானம் அப்படிங்கிறதை அறிந்திருக்கிறவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ ஆத்மா பரமாத்மா இருக்கிற ரெண்டும் உள்ள வேறுபாடை முக்கியமாக கட உபனிஷத் சொல்கிறது. சோ முழுமுதற் கடவுள் இயற்கையிலேயே ஆனந்தம் நிறைந்தவர், சத் சித் ஆனந்த விக்கிரக அப்படின்னு பிரம்ம சம்ஹிதை சொல்கிறது. ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சித்தானந்த விக்கிரகம் அநாதிராதி கோவிந்தம் சர்வகாரண காரணம் அப்படின்னு பிரம்ம சம்ஹிதை சொல்கிறது. சோ பகவான் எப்படிப்பட்டவர், சத் சித் ஆனந்த ஸ்வரூபி. சோ அந்த சத் சித் அறிவு நிரம்பியவர், ஆனந்தம் நிரம்பியவர். சோ இந்த மாதிரி அவர் ஆனந்தத்தை அனுபவிக்கின்றார். அவர் எப்படி இந்த உலகிலே தன்னை விரித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஞ்ஞானமயம். அடுத்த ஸ்லோகம் போக பிரபு. இதுதான். ஓகே, தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ முழுமுதற் கடவுள் தன்னை எப்படி இந்த உலகிலே விரித்து கொண்டிருக்கிறார், விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் விஞ்ஞானமயமாகவும் பிராணமயமாகவும் ஞானமயமாகவும் அன்னமயமாகவும் தன்னை விரிவித்துக் கொண்டிருக்கிறார். சோ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் அன்னமயம், பிராணமயம், ஞானமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம், இப்படி தன்னை விரிவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார். சோ நம்ம வாழ்வதற்கு என்ன தேவை அப்படின்னா உண்ண உணவு தேவை, அன்னம் தேவை. ஃபர்ஸ்ட் பகவான் நமக்கெல்லாம் உயிராக இருக்கிறார், அன்னமாக இருக்கிறார். சோ நமக்கு நம்ம சாப்பிடாம யாருமே உயிரோடு வாழ முடியாது. சோ அன்னமாக தன்னை விரிவித்துக் கொண்டிருக்கிறார். சோ அன்னமயமாக இருக்கிறார். நாம் எல்லோருமே அதை தான் சார்ந்திருக்கின்றோம். சோ இந்த பரமனை பற்றிய பௌதீக அறிவுக்கு பிறகு நமக்கு என்ன தேவை அப்படின்னா பிராணம் தேவை, பிராணன் தேவை. சோ பிராணமயமாகவும் அவரே இருக்கின்றார். பரிபூரண உண்மையை உணர்ந்த பிறகு, சோ நம்ம உணவில் உணர்ந்த பிறகு, நம்ம பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறத உணவில் உணர்ந்த பிறகு நம்ம அடுத்தது பகவான் எங்க இருக்கிறார் அப்படின்னு உணர்ந்து கொள்கிறோம், பிராணனாக இருக்கிறார் அப்படின்னு உணர்ந்து கொள்கிறோம். அதுக்கப்புறமா மூன்றாவது என்னவாக இருக்கிறார் அப்படின்னா ஞானமய. ஞானமயத்தை எப்படி உணர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம திங்க் பண்றோம். சோ திங்கிங். அடுத்தது உணர்கிறோம், ஃபீலிங். அடுத்தது விரும்புகிறோம், சில எல்லாத்தையும் லைக் பண்றோம், நமக்கு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கு. சோ விரும்புகிறோம். இது எல்லாமே எதனால வந்துச்சு, ஞானத்தினால், அறிவினால் வந்துச்சு. சோ இந்த அறிவாக அடுத்த நிலைக்கு தன்னை விரிவித்து நமக்கு அவர் காட்சி தருகிறார். சோ இந்த மாதிரி உயர்ந்ததுக்கு அப்புறமா அடுத்தது விஞ்ஞானமயமாக அவர் தன்னை விரிவித்துக் கொள்கிறார். பிரம்மஞானம், உயிர்வாளியின் மனம் மற்றும் உயிர் அறிகுறிகள் ஆகியவற்றுக்குரிய வேறுபாடுகளாக அவர் காட்சி அளிக்கிறார். அடுத்த உயர்ந்த நிலை என்ன அப்படின்னா ஆனந்தமயம். சோ அவர் எப்பவுமே ஆனந்தமயமாக இருக்கிறார். அவர் தன்னிலே ஆனந்தம் காண்கிறார். அதனாலேயே அவருக்கு ஆத்மாராமா என்று பெயர். சோ அவருக்கு எதுவும் செய்ய வேண்டிய செயல்கள் எதுவும் இல்லை, எந்த பலன்களும் அவருக்கு தேவையில்லை. சோ அவர் தன்னிலே எப்பவுமே ஆனந்தமாகவே இருக்கிறார். அவருக்கு வேண்டியது அப்படின்னு எதுவுமே கிடையாது. சோ ஆனந்தமான அந்த நிலையிலேயே இருக்கிறார். சோ இந்த 5 விதமாக தன்னை விரித்துக் கொள்கிறார். சோ ஆனந்தமயோ அப்பியாசாத் என்று சொல்லுகிறது. சோ வேதாந்த சூத்திரம் சொல்கிறது. சோ ஜீவாத்மா இந்த ஆனந்தமயத்துடன் இணைய வேண்டும். நம்மளுடைய ஆத்மா இந்த ஆனந்தமயமான பரமாத்மாவுடன் தன்னை இணைத்துக் கொள்ள முடிவு செய்யும் போது ஒரு பக்குவ நிலையை அடைகிறான் அப்படின்னு நம்மளுக்கு இந்த ஸ்லோகம் நமக்கு விளக்கி சொல்கிறது. அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா.
6 and 7 படிங்க மாதாஜி. महाभूतान्यहङ्कारो बुद्धिर्व्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चेन्द्रियगोचराः इच्छा द्वेष सुखं दुःखं संगादश्चेतना धृतिः एतत् क्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम्. हरे कृष्ण. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருள்கள், விருப்பு வெறுப்பு, இன்ப துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் வேறுபாடுகள் அப்படின்னு கருதப்படுகிறது. சோ செயல்களின் களம் எது? நம்முடைய உடல். சோ இந்த அதுல வருகிற வேறுபாடுகள் இது ரெண்டும் சேர்ந்ததுதான் மேலே சொல்லப்பட்ட எல்லாமே. அதாவது நம்முடைய இந்த உடல் எதால் ஆக்கப்பட்டது அப்படின்னா 24 மூலகங்களால் ஆக்கப்பட்டது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 5 பெரும் மூலகங்கள், அதாவது பஞ்சபூதங்கள். சோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். சோ அந்த பஞ்சபூதங்கள். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அகங்காரம், அறிவு. அடுத்தது முக்குணங்களின் தோற்றம், தோன்றாத இயற்கை, சரிங்களா? அன்மேனிஃபெஸ்டட் 3 குணங்கள். சோ 3 குணங்களினுடைய அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 8 ஆயிடுச்சு இல்லைங்களா? பஞ்சபூதங்கள் 5, அகங்காரம், அறிவு, முக்குணங்களின் தோற்றமற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். சோ 8 ஆயிடுச்சு. அடுத்தது நம்முடைய 5 புலன்கள். என்னென்ன 5 புலன்கள்? கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு. சோ இந்த மாதிரி 5 புலன்கள். சோ 5 செயற்புலன்கள், செயல்கள் செய்கிறோம் இல்லையா? அது என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சப்தம், கால்கள், கைகள், அது மட்டும் கிடையாது, புதம் மற்றும் பாலுறுப்புகள், ஜெனிட்டல். சோ அது. அடுத்தது மனம் அப்படிங்கிற ஒண்ணு. அடுத்தது வாசனை, சுவை, உருவக்காட்சி, தொடு உணர்வு, ஒளி. இதெல்லாமே நம்ம 5 புலன்களை கொண்டு நம்ம கண்ணை வச்சு பார்க்கிறோம். தொடு உணர்வு ஸ்கின்னால தொட்டு பார்க்கிறோம், ஒளி கேட்கிறோம், கண்கள்னால உருவக்காட்சி பார்க்கிறோம். சோ இது எல்லாமே சேர்த்தோம் அப்படின்னா 24 மூலகங்கள் வருகிறது. சோ இந்த 24 மூலகங்கள், அதற்குரிய மாறுபாடுகள், இதெல்லாம் சேர்ந்ததுதான் நம்முடைய இந்த உடல் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த 24 எத்தனை மூலகங்கள் அப்படின்னு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். அதனாலதான் உங்களுக்கு இது எல்லாமே சொன்னேன். இங்க உங்களுக்கு இதுவா கொடுத்திருக்காங்க. அதை நான் விளக்கி, பஞ்சபூதம் அப்படின்னா என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். 10 புலன்கள் அப்படின்னாலும் நான் என்னன்னு சொல்லிட்டேன். வேணும்னா சொல்லுங்க, நான் இன்னொரு தடவை கூட இதை எக்ஸ்பிளைன் பண்ண தயாரா இருக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாம். 8 to 12. இந்த 8 to 12ல பகவான் நமக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டோம்னா, எதை அவர் சொல்றார் அப்படின்னா, ஞானம் என்றால் என்ன? ஞானம். சோ ஞானம் என்றால் என்ன என்பதை 8லிருந்து 12 ஸ்லோகங்கள் வரைக்கும் சொல்றார். சோ இதெல்லாம் தான் ஞானம். இதை தவிர மற்றதெல்லாம் அஞ்ஞானம் அப்படின்னு சொல்லிடுறார். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி படிங்க. எஸ் மாதாஜி. அமானித்வம், அதம்பித்வம், அஹிம்சா, சாந்திரார்ஜவம், ஆச்சார்யோபாசனம், சௌச்சம், ஸ்தைர்யம், ஆத்ம விநிகிரஹः, இந்திரியாதேஷு வைராக்யம், அனஹங்கார ஏவ ச, ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்ஷனம், असक्तिर् अनभीष्वङ्गः पुत्रदार गृहादिषु, नित्यं स समसित्वम् इष्टानिष्टोपपत्तिषु, मयि चानन्ययोगेन भक्तिरव्यभिचारिणी, विविक्तदेशसेवित्वम् अरतिर्जनसंसदि, अध्यात्मज्ञान नित्यत्वं तत्त्वज्ञानार्थदर्शनम्, एतज्ज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानं यत्ततोऽन्यथा. हरे कृष्ण. அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை,
அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுயக்கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய்யகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான கலக்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகியிருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றிருத்தல், பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்ற அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்னு பகவான் இங்க சொல்லியிருக்கிறார். இது எல்லாமே நமக்கு என்னன்னு தெரியும். சோ அடக்கம் அப்படிங்கிறது என்னன்னு தெரியும். கர்வமின்மை, அகிம்சை, இது எல்லாமே நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த நல்ல குணங்களை எல்லாம் வளர்த்து கொண்டால் அவங்க ஞானவான் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். மற்ற குணங்கள் எல்லாமே அஞ்ஞானத்திலே சேர்ந்தது அப்படின்னு இங்க பகவான் நம்மளுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. 13 படிங்க. ज्ञेयं यत्तत् प्रवक्ष्यामि यज्ञात्वामृतमश्नुते अनादिमत्परं ब्रह्म न सत्तन्नासतुच्यते. हरे कृष्ण. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன், ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. சோ ஆத்மாவை பற்றி பகவான் இங்க டெபினிஷன் கொடுத்திருக்கிறார். எதை நீ அறிவதால் அமிர்தத்தை சுவைப்பாயோ, அதாவது ஆத்ம ஞானத்தை அறிவதால் நம்ம பௌதீக கலங்கங்களிலிருந்து விடுபடுவோம், செயல் விளைவுகளிலிருந்து விடுபடுவோம். அதுதான் அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஆத்ம ஞானத்தை அறிந்து கொண்டவன், எதற்கும் கலங்காதவன், நடுநிலை வகிப்பவன். சோ அப்படிப்பட்டவன் அமிர்தத்தை சுவைக்கிறான். சோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகிறேன். அதை பற்றி நான் உனக்கு சொல்றேன். அதுக்கு ஆரம்பம் கிடையாது. அது எப்ப தோன்றியது ஆத்மா அப்படின்னு நம்மளுக்கு ஆரம்பமே தெரியாது. அது யாருக்கு கட்டுப்பட்டது? பகவானுக்கு கட்டுப்பட்டது. அதுக்கு என்னென்ன பேர்கள் எல்லாம் இருக்கு? ஆத்மான்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல பிரம்மன்னு சொல்லுவாங்க. சோ இதுக்குதான் ஜட உலகின் காரணம் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. சோ இந்த ஜட உலகத்திற்கான காரணம் அதனுடைய விளைவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த ஆத்மா விளங்குகிறது. நம்முடைய செயல்களுக்கெல்லாம் நாம் உடல்தான் காரணமே தவிர நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா என்னைக்குமே காரணமாக இருக்காது. சோ அது எப்பவுமே தனித்து இருக்கிறது அப்படிங்கிறது பகவான் இங்க சொல்லியிருக்கிறார். ஆத்மா துவக்கமற்றது. சோ எப்போது தோன்றியது அப்படின்னு நமக்கு தெரியாது. இத கட உபனிஷத் கூட நஜாயத்தே பிரியத்தே வா விபசித்த அப்படின்னு சொல்கிறது. இந்த ஸ்லோகத்தில் பிரம்மம் என்பது ஆத்மாவை குறிக்கிறது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவாத்மாவை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் உங்க கொஸ்டின்ல கேட்டாலும் கேட்கலாம். அடுத்தது பிரபு. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. எஸ் மேடம். சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்த்ருச்ச. ஹரே கிருஷ்ணா. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. சோ நம்முடைய எல்லா புலன்களுக்கும் யார் காரணம் அப்படின்னா பகவான் தான். இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவர் புலன்கள் இல்லை. அவர் எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். அவர் தான் மெயின்டைன் பண்றார். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். நம்மளுக்கு இது தெரியும். பற்றில்லாமல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு நிறைய நம்ம கதையெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? பற்றில்லாமல் இருப்பவர் அவர் அப்படின்ட்டு. சோ அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். 3 இடைக்கே குணங்கள் என அவர் தான் படைச்சார். ஆனா அதுக்கு அவர் கட்டுப்பட்டவர் கிடையாது. அதை கண்ட்ரோல் பண்றவர் தான் அவரு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். சோ எல்லா குணங்களுக்கும் யார் எஜமானராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா பகவான் தான் எஜமானராக இருக்கிறார். சோ பகவான் எங்கும் நிறைந்திருக்கிறார். கோலோகயேவ நிவசதி அகிலாத்ம பூத அப்படின்னு பிரம்ம சம்ஹிதையில ஒரு லைன் வரும். சோ அது என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டா, கோலோகத்தில் அவர் லீலைகள் செய்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் அவர் எல்லோருடைய ஓகே ஹரே கிருஷ்ணா.
பூலோகத்துல அவர் வந்து லீலைகள் செய்து கொண்டிருக்கிறார். அதே சமயத்துல அவர் வந்து இங்கேயும் எல்லோருடைய மனதிலும் நிறைந்திருக்கிறார். இந்த அண்டங்கள் பிரபஞ்சங்கள் எல்லாவற்றிலுமே அவர் காற்றை போல பரவி இருக்கிறார். சோ அவர் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அவர் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சோ அவர் எங்கும் நிறைந்தவர் அப்படிங்கிறது தான் நான் மேல சொன்ன அந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சோ ஆனால் ஜீவாத்மா நான் எங்கும் நிறைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம மனசுக்குள்ள மட்டும்தான் அந்த ஆத்மா இருக்குது, வெளியில எங்கேயுமே இல்ல. இது வந்து நம்ம 2 பேர்த்துக்கும் உள்ள ஒரு வேறுபாடு, ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு. இந்த 15வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, நான் சொன்னதெல்லாம் 14வது ஸ்லோகம், அது இங்க ஸ்லைடு கிடையாது, பட் நீங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன். சோ பகவானுக்கு எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மா. பகவானுக்கு எல்லா உயிர்வாளிகளுடைய கடந்த காலம் என்ன, இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, நம்ம ஃபியூச்சர்ல என்ன பண்ணுவோம், என்ன நினைப்போம், என்ன செய்வோம் எல்லாமே தெரியும். ஆனால் நமக்கு வந்து நம்மளத மட்டும்தான் பத்தி தெரியும். நம்மளுடைய கடந்த காலம் தெரியாது, நம்மளுக்கு ஃபியூச்சரும் தெரியாது. நம்ம வந்து போன ஜென்மத்துல என்னவாக இருந்தோம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? தெரியாது. சோ கடந்த காலத்தில் செய்தவை, நிகழ்காலத்தில் செய்து கொண்டிருப்பவை, எதிர்காலத்தில் நம்மளுக்கு என்னென்னலாம் செய்ய போறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பகவான் வந்து அறிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். சோ எல்லாம் அறிந்தவராக இருக்கிறார், குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபு. அடுத்த ஸ்லைட் படிங்க மாதாஜி. 16. बहिरन्तश्च भूतानाम् अचरं चरमेव च सूक्ष्मत्वादत् अविज्ञेयं दूरस्थं चान्तिके च तत्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. பரம உண்மை எல்லா உயிர்வாளிகளின் உள்ளும் புறமும் உள்ளார், அசைவன மற்றும் அசையாதனவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். இதுக்குதான் நான் உங்ககிட்ட சொன்னேன், அவர் பூலோகத்துல இருக்கிறார், அதே சமயத்துல லீலைகள் அங்கே செய்து கொண்டிருக்கிறார், நம்முடைய மனதிலும் இருக்கிறார், ரொம்ப தொலைவிலும் இருக்கிறார், ரொம்ப பக்கத்திலும் இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டோம். சோ அவர் பரம உண்மை, அவருக்கு மிஞ்சிய உண்மை எதுவுமே கிடையாது. எல்லா உயிர்வாளிகளுக்கும் உள்ளும் புறமும் இருக்கிறதுனால நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். அசைவனவற்றிலும் இருக்கிறார், அசையாதவற்றிலும் இருக்கிறார். சோ அவரை வந்து புரிந்து கொள்வது அப்படிங்கிறது முடியாத காரியம், சூட்சுமமானவர் அவர். சோ இந்த ஜடப்புலன்கள், குறையுள்ள இந்த ஜடப்புலன்களை வைத்துக் கொண்டு அவரை அறிவது, அவரை காண்பது அப்படிங்கிறதோ நம்மளுக்கு வந்து முடியாத காரியம் அப்படின்னு இந்த இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா என்ன பண்ணலாம், அவர் மீது பிரேமையை வளர்த்து கொள்வதன் மூலமாக அவர் நம்ம மனசுல இருக்கிறார் அப்படிங்கிறதை வந்து நம்ம மனசுல இருக்கிற இறைவனை நம்மால் காண முடியும். சோ அதுக்கு தேவை அனன்ய பக்தி, களங்கமற்ற பக்தி. அடுத்தது பிரபு. உயர்ந்த சத்தியம், அதனுடைய இதுதான் போட்டிருக்காங்க, மொழிபெயர்ப்பு தான் இங்க போட்டிருக்காங்க. 18வது படி. ज्योतिषामपि तज्ज्योतिस् तमस परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टितम्. हरे कृष्ण. பிரகாச பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜெகத்தின் இருட்டுக்கு அப்பாற்பட்டவராக தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் இருக்கிறார். சோ அவரை நம்ம எங்க தேடி போக வேண்டாம், அவர் இங்கேதான் இருக்கிறார் அப்படின்னு இங்க இந்த ஸ்லோகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சோ இப்ப சூரியன் வந்து பற்பல இடங்களில் தோன்றுவது போல ஒரே விஷ்ணு எல்லா இடங்களிலும் காணப்படுகிறார். நமக்கு இருக்கிறது பிரபஞ்சத்துக்கு ஒரே ஒரு சூரியன் தான். அந்த சூரியனை வந்து இந்தியாவில இருந்தாலும் பார்க்கலாம், ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும் பார்க்கலாம், இங்க சென்னையில இருந்தாலும் பார்க்கலாம், கோயம்புத்தூருக்கு போனாலும் பார்க்கலாம். சோ எல்லா இடத்திலுமே வந்து ஒரே சூரியன் தான். அதே மாதிரிதான் பகவான் ஒரே விஷ்ணு தான், ஒரே கிருஷ்ணர் தான். அவரை எல்லா இடத்திலுமே வந்து நம்மளால பார்க்க முடியும். உலகத்திற்கு ஒரே ஒரு விஷ்ணு தான், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு விஷ்ணு கிடையாது. சோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ அதே போல பிரளயம் நடக்கும் போது எல்லா உயிர்வாளிகளுமே வந்து அவருடைய வயிற்றிலே வந்து அடங்கி விடுகிறார்கள். அந்த அவர் மறுபடியும் வந்து நாங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க அந்த ஊழி காலம் முடிந்தவுடன்.
சோ அது வந்து படைப்பு ஆரம்பிக்கும் போது மறுபடியும் வந்து எந்த ஆர்டர்ல உள்ள போனாங்களோ அதே ஆர்டர்ல வந்து வெளியில வருவாங்க படைப்பார் அப்படின்னு நம்ம வந்து 17வது ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். இப்போ 18வது ஸ்லோகத்துல சந்திரன், சூரியன், நட்சத்திரம், எல்லாத்துக்கும் வந்து ஒளி எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னு கேட்டா பகவான் தான் அதுக்கு வந்து ஒளியாக இருக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பிரபு 19th. इति क्षेत्रं तदा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासतः मद्भक्त एतद् विज्ञाय मद्भाव योपपद्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக செயல்களின் களம் உடல் சேத்திர, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இதை முழுமையாக புரிந்து கொண்டு என்னுடைய இயற்கையை அடைய முடியும். சோ பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு இது எல்லாம் புரியாது. அவங்க வந்து பகவத்கீதையை வந்து எதுவுமே படிக்கிறது இல்ல. அவங்க சில பிரபுபாதர் சொல்வாரு, தேன் பாட்டில் இருக்கு, அதுல ஃபுல்லா தேன் இருக்கு, அத வந்து சுவைக்கணும் அப்படின்னா அது மூடிய திறந்து அத வந்து ஸ்பூன்லயோ இல்ல கையில கொஞ்சம் ஊத்தியோ நக்கி பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்ததா அதனுடைய டேஸ்ட் தெரியும். இல்ல அத எந்த செயலுமே செய்யாம அந்த தேன் பாட்டில திறக்கவே இல்ல, அந்த தேன் பாட்டில் வெளியில இருந்தே நக்கி பார்த்தா அதனுடைய டேஸ்ட் தெரியுமா? தெரியாது. அதே மாதிரிதான் பகவத்கீதையில் சொல்லப்பட்ட கருத்துக்களையும் வந்து உள்ள போய் படிச்சு பார்த்து ஒரு ஆச்சாரியர்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணுமே ஒழிய வெளியே இருந்து கருத்து சொல்லக்கூடாது. அதை பற்றிய அறிவு பக்தர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். பக்தர்கள் அல்லாதவர்கள் இந்த ஞானத்தை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவங்களுக்கு சொல்ல தேவையும் இல்லை. அந்த நாஸ்திகர்களுக்கு பகவத்கீதையை பற்றியோ பகவானை பற்றியோ சொல்ல வேண்டாம் அப்படின்னே சொல்லிட்டாங்க. சோ இந்த மாதிரியான அறிவு பக்தர்களால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும், மற்றவர்களால் முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லுகிறது. ஹரே கிருஷ்ணா. பிரபு அடுத்து படிங்க. प्रकृतिं पुरुषं चैव विद्यानादि उभावपि विग्रांश्च गुणांश्चैव विद्धि प्रकृति संभवान्. हरे कृष्ण. ஜட இயற்கையையும் உயிர்வாளிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜட இயற்கை எப்ப தோன்றியது அப்படின்னு ஏதாவது இத்தனாவது வருஷம் அப்படின்னு சொல்ல முடியுமா? தோற்றத்தை நம்மளால சொல்ல முடியாது. அதே மாதிரி அங்க உள்ள இருக்கிற உயிர்வாளிகளை வந்து எந்த வருஷம் பகவான் படைச்சார் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப அது ரெண்டுத்துக்குமே ஆரம்பம் கிடையாது. சோ இதை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே நடக்கின்ற மாற்றங்கள், இயற்கையிலும் மாற்றங்கள் நடக்கிறது, அந்த உயிர்வாளிகளுக்குள்ளும் மாற்றங்கள் நடக்கிறது. நம்ம பார்த்தோம், ஒரு மனுஷனை எடுத்துக்கொண்டாவே பால்யம், இளமை பருவம், முதுமை அப்படின்னு நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கு. சோ அவருடைய மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. இதெல்லாமே வந்து இந்த இயற்கையோட பை ப்ராடக்ட்ஸ். இந்த சேஞ்சஸ், இந்த உயிர்வாளிகள், இந்த இயற்கை எல்லாமே வந்து ஜடத்தின் வந்து பை ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பகவான் வந்து இங்கே நமக்கு வந்து சொல்லி இருக்கிறார். அடுத்தது कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृति रुच्यते पुरुष सुख दुःखानां भोक्तृत्वे हेतु रुच्यते. हरे कृष्ण. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. சோ லா ஆஃப் நேச்சர், இந்த லா ஆஃப் நேச்சர்னாலதான் எல்லாமே நடக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. இருந்தாலும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகிறது. இயற்கை எப்படி காரணமாக முடியும்? இயற்கை வந்து ஏதோ ஒரு விதத்துல காரணமா இருந்தா கூட அந்தந்த உயிர்வாழி செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு அந்தந்த உயிர்வாழிதான் காரணம். சோ அந்தந்த உயிர்வாழிதான் காரணமாக இருக்க முடியும். இயற்கைன்னு சொன்னா கூட அந்தந்த உயிர்வாழிகளும் காரணமாக, பெரும் காரணமாக இருக்கிறார்கள். அவங்களுடைய இன்பங்கள் துன்பங்கள், இன்பம் எதனால வருகிறது? புண்ணியம் செய்ததனால்.
துன்பம் எதனால் வருகிறது? பாவம் செய்ததனால். சோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் அடுத்த ஜென்மத்துல வேறொரு உடம்பை வந்து பகவான் நம்மளுக்கு நம்முடைய ஆத்மாவுக்கு கொடுக்கிறார். ஒரு நாயோட உடலுக்குள்ள நம்ம ஆத்மா போச்சு அடுத்த ஜென்மத்துல அப்படின்னா நாய் மாதிரி ஆக்ட் பண்ண வேண்டி வரும். ஒரு பன்றியின் உடலுக்குள்ள நம்முடைய ஆத்மா போச்சு அப்படின்னா பன்றியை வந்து எங்க இருக்கும்? சேரும் சகதியும் அதுக்குள்ளதான் இருக்கும். இந்திரனே ஒரு தடவை பன்றியாக சபிக்கப்பட்டு அவர் வந்து சேரும் சகதியில தான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஐயோ இப்படி இருக்கிறாரே சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போறதுக்கு நீ இந்திரனா இருக்க வேண்டியவன், இந்த ஜகத்தை ஆள வேண்டியவன் வா அப்படின்னு கூப்பிட்டா ஐயோ வேண்டவே வேண்டாம், எனக்கு இந்த மலத்தை சாப்பிட்டுட்டு இங்கே என்னுடைய பன்றி மனைவி பன்றி குழந்தைகளோட இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் இருந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அந்த மாதிரி ஒரு பன்றியின் உடலுக்குள்ள வச்சா அந்த பன்றி என்னென்னலாம் பண்ணுமோ அதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ அதுக்கு கொண்டு போய் வந்து நல்லா கோதுமை அல்வா நல்லா நெய் எவ்வளவு நிறைய ஊத்தி நல்லா கோதுமை அல்வா கொண்டு போய் வாழை இலையில வச்சு கொடுத்தாலும் அது சாப்பிடாது. அதுக்கு வந்து அது என்ன பிடிக்குமோ அதுதான் அதோடைய இதுல வந்து என்ன படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கேரக்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரிதான் அது செயல்கள் எல்லாமே செய்து கொண்டிருக்கும். சோ இதுதான் வந்து இயற்கையினுடைய சட்டம். சோ எல்லாமே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இருக்கிறார்கள். சோ பரமாத்மா இருக்கிறது கிடையாது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜீவாத்மா வந்து ஆக்ட் பண்ணுகிறது. நாயின் உடலுக்குள்ளே இருந்தால் நாய் மாதிரி குறைக்கிறது எல்லாமே, பன்றியின் உடலுக்குள்ள இருந்தால் பன்றி மாதிரி. சோ அப்போ நம்ம ஜீவாத்மா எந்த உடலுக்குள்ள போகுதோ பரமாத்மாவும் கூடயே போறார். ஜீவாத்மாவை விட்டு பிரிவது கிடையாது, அங்கேயும் பரமாத்மா உள்ளேயே அவர் கூடயே போறார். ரெண்டு பேரும் சேர்ந்தேதான் இருக்கிறார்கள். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இந்த ஸ்லோகத்துல இருந்து. அடுத்தது படி. புருஷ பிரகிருதி ஸ்திதோ ஹி புங்க்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குண சங்கோஸ்ய சத்த சத் யோனி ஜன்மசு. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு சோ இந்த ஜட இயற்கைக்குள்ள விழுந்துட்டோம், பிறந்துட்டோம். சோ அப்ப இந்த முக்குணங்கள் வந்து நம்மை வந்து ஆளுகிறது, நம்மை வந்து வசியப்படுத்துகிறது. அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப செயல்கள் செய்து இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சோ அந்த வழிகளை எல்லாம் நாம் வந்து பின்பற்றி கொண்டிருக்கிறோம். சோ இந்த ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை இதெல்லாம் நம்மளுக்கு இதனால ஏற்பட்டது, நம்ம வந்து இந்த ஜட இயற்கையின் தொடர்பில் இருக்கிறதுனால ஏற்பட்டது. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நம்மை தீமைகளை சந்திக்கிறான், நன்மை தீமைகளை சந்திக்கிறான். சோ இந்த மாதிரி நம்ம ஜட இயற்கையினுடைய தொடர்பிலே இருக்கிறதுனால நம்ம வந்து இன்ப துன்பங்களை வந்து அனுபவிக்கிறோம். சோ எத்தனையோ ஜென்மங்கள் வந்து 84 லட்சம் பிறவிகள் இருக்கிறது. சோ என்னென்ன பிறவிகள்ல என்னென்ன நம்ம வந்து என்னென்ன பாவ புண்ணியங்கள் செய்கின்றோமோ அதற்கு ஏற்ற மாதிரி இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றோம். அதற்கு ஏற்ற மாதிரி அடுத்த ஜென்மமும் நமக்கு பிறவி கிடைக்கிறது அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா. அடுத்த பிரபு. उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. हरे कृष्ण. நாம் எப்படி இன்னொரு உடலுக்குள் போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த இறந்ததுக்கு அப்புறமா நம்முடைய ஆத்மா வெளியேறுகிறது. நம்ம ஆத்மாவோட சேர்ந்து நம்முடைய ஆசைகளை எல்லாம் வந்து டேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. நம்ம இந்த ஜென்மத்துல என்னென்னலாம் ஆசைப்பட்டோம் நான் அப்படிங்கிற அந்த ஆசைகள், அந்த நிறைவேறாத ஆசைகளை எல்லாம் வந்து டேக் பண்ணி வச்சிருப்பாங்க. கூடவே பரமாத்மாவும் போகிறார். சோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளுக்கு இன்னொரு பாடி நம்மளுக்கு கிடைக்கிறது. எப்படி ஒரு சட்டை நைந்து போய்விட்டது, அது பேடாயிருச்சு, கிழிஞ்சிருச்சு அப்படின்னா வேற சட்டை போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் வேறொரு சட்டையை போட்டுக்கொள்கிறது, வேறொரு உடலுக்கு போகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து வைத்துக் கொண்டோம். இருப்பினும் இந்த உடலில் மற்றொருவரும் இருக்கிறார். சோ ஆத்மா மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்கிறார். யாருன்னு பார்த்தா அதுதான் வந்து தெய்வீக அனுபவிப்பாளர், என்ஜாயர், உரிமையாளர். அவரே இறைவன். எல்லாத்துக்குமே வந்து பரம உரிமையாளர் அவர்தான். அவர்தான் எல்லாத்துக்குமே ப்ரொப்ரைட்டர், ஓனர். சோ அவர் வந்து மேற்பார்வையிடுகிறார், சூப்பர்வைஸ் பண்ணி அவர் வந்து அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. சோ எல்லாத்தையும் சாங்ஷன் பண்றவர் அவர்தான். சோ இது இவளுக்கு நல்லது, இது இப்ப கொடுத்தா இவளுக்கு இது நல்லது இல்ல அப்படின்னு அவர் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து
ஆராய்ந்து நம்மளுக்கு எதை எப்ப கொடுக்கணுமோ அதை அப்படி வழங்குபவர் பரமாத்மா. சோ இறைவன் என்று அவரே அறியப்படுகிறார் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அடுத்தது யயேவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோ விஜாயதே. ஹரே கிருஷ்ணா. நம் பகவான் நம்முடைய மனத்திலே எப்போதும் இருந்து கொண்டு நம்ம ஏதாவது ஒரு வேண்டாத செயல்கள் செய்யும் போது அது வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்துறார். ஆனா நம்ம தான் அதை இக்னோர் பண்ணிடுறோம். இக்னோர் பண்ணிட்டு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செயல்படுகிறோம். சோ பரமாத்மாவாக இருந்து அறிவுறுத்துகிறார். அது உள்ளுக்குள்ள இருந்து. வெளியே இருந்து எப்படி அறிவுறுத்துகிறார்? இந்த மாதிரி வேத இலக்கியங்கள் மூலம், ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, நிறைய உபனிஷத்துக்கள், புராணங்கள், இதன் மூலமாகவும் நமக்கு அறிவுரைகள் வழங்குகிறார். சோ ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்ம இக்னோர் பண்ணிடுறோம். நம்மளுடைய ஆசைக்கேற்ப மன என்ன சொல்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கிறோம். இங்க 24ல ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய தத்துவத்தை புரிந்து கொள்ளுபவன். இந்த ஜட இயற்கை, அந்த ஜட இயற்கைக்குள்ள இருக்கிற உயிர்வாழி, அதனுடைய குணங்கள், அவனுடைய அந்த 3 குணங்கள், இதுக்கு என்ன ரிலேஷன் அப்படின்னு யார் அந்த தத்துவத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் முக்தி அடைந்தவர்கள். அவனுடைய தற்போதைய நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அவன் மீண்டும் இங்கே பிறப்பதில்லை அப்படின்னு பகவான் உத்தரவாதமே கொடுத்திருக்கிறார். சோ ஆன்மீக குரு கிட்ட அது எப்படி நடக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு ஆன்மீக குருவிடம் நம்ம சரணடைய வேண்டும். அங்க அவர் வழிகாட்டுதல் படி, அவருடைய வழிகாட்டுதலின் படி நடந்து கிருஷ்ண உணர்வை நம்ம டெவலப் பண்ணிக்கணும். அப்படி கிருஷ்ண உணர்வுக்கு நம்ம திரும்பி விட்டால் நம்ம மறுபடியும் இந்த ஜட உலகத்துக்கு திரும்பி வர மாட்டோம். சோ அவன் இந்த ஜடத்தலத்திலிருந்து ஆன்மீக தலத்திற்கு அவன் உயர்த்தப்படுகிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் கேரண்டி கொடுக்கிறது. அடுத்தது பிரபு படி. ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये सांख्येन योगेन कर्म योगेन चापरे. ஒவ்வொருவரும் பகவானை ஹரே கிருஷ்ணா, ஒவ்வொருவரும் பகவானை எப்படியெல்லாம் வழிபடுகிறார்கள் அப்படின்னு பார்க்க போறோம். தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினால் வழிபடுகிறார்கள். சிலர் ஞானத்தை, அறிவை விருத்தி செய்து கொள்வதால் பகவானை அடைய முயற்சி செய்கிறார்கள். வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதால் நிஷ்காம கர்மயோகம், அந்த மாதிரி நிஷ்காம கர்மயோகம் செய்வதாலும் பகவானை காண்கிறார்கள். சோ பரமாத்மாவை இந்த 3 வழிகளிலுமே நம்ம காண முடியும் அப்படின்னு இங்க தெரிகிறது. அடுத்தது படிங்க. अन्ये त्वयेवम् अजानन्त श्रुत्वान् येऽप्य उपासते तेऽपि चातितरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः. हरे कृष्ण. வேறு சிலர், இன்னும் சிலர் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதும் அவங்களுக்கு இந்த ஆன்மீகத்துல எந்த அறிவும் கிடையாது, ஆன்மீகத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்கிறார்கள். அவர்கள் ரொம்ப அட்டென்டிவா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆன்மீக அறிவு கிடையாது. ஆனா மத்தவங்க பகவானை பற்றி எடுத்து சொல்லும் போது அதை ரொம்ப எதுவாக்கியா அப்சர்வ் பண்ணி கேட்கிறாங்க. கேட்கறதுனாலேயே அவர்களுக்கு பக்தி அவரை வழிபட ஆரம்பிக்கிறார்கள். சோ அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பினை வழியினை கடந்து செல்கின்றனர். சோ இந்த மாதிரி சிரவணம் பண்ணுவதனாலேயே, சிரவணம் பண்றதுனால அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்னு பார்த்தோம் நவவித பக்திகள்ல. சோ அந்த சிரவணத்தினாலேயே அவர்கள் இந்த பிறவி கடலை, பெருங்கடலை கடக்க முடிகிறது அப்படின்னு பகவான் இந்த இடத்துல நமக்கு சொல்கிறார். அடுத்தது यावत् सञ्जायते किञ्चित् सत्वं स्थावर जङ्गमम् क्षेत्र क्षेत्रज्ञ संयोगा तद्विद्धि भरतर्षभ. हरे कृष्ण. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என இதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவைகளின் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையாகும். நீ எதையெல்லாம் பார்க்கிற? மலை, கடல்,
இந்த மாதிரி அசையாதன, அசைகின்றன, நிறைய உயிரினங்கள் எல்லாமே அசைகின்றன. இவை எல்லாமே நீ பாக்குற இல்லையா? இது வந்து என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டினுடைய கலவை. எதனுடைய கலவை? செயல்கள், களம், களத்தை அறிபவன். இது ரெண்டுமே சேர்ந்ததுதான் வந்து நீ பாக்குற எல்லா பொருளுமே அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அசைவன அசையாதவை எல்லாமே நீ காண்கின்றாயோ, அதேதான் மறுபடியும் அதேதான் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. ரெண்டும் சேர்ந்த கலவைதான் களமும் களத்தை அறிபவனும், களமும் களத்தை அறிபவனும் அப்படின்னு சொல்றாரு. செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் அப்படிங்கிறாரு. ரெண்டும் சேர்ந்த கலவை. அடுத்தது பிரபு. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत्स्व अविनश्यन्तं य पश्यति स पश्यति. हरे कृष्ण. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்வனுமே உண்மையில் காண்பவன். யாரு வந்து உண்மையை புரிந்து கொண்டவன் அப்படிங்கிறதான் காண்பவன் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? உண்மையை காண்பவன் அப்படிங்கிறாங்க. யார வந்து உண்மையை காண்பவன் ஒத்துக்கலாம்? பரமாத்மா அப்படிங்கிறவர் வந்து ஜீவாத்மாவுடன் இணைந்து ஒவ்வொரு உயிர்வாழிக்குள்ளும் இருக்கிறார்கள். அந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் அழிவு இல்லை. இந்த உடல் மட்டும்தான் அழிந்து போகக்கூடியது அப்படிங்கிறது யாருக்கு அந்த ஞானம் இருக்கிறதோ அவர்களே உண்மையில் காண்பவர்கள் அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். समं पश्यन् हि सर्वत्र समवस्थितं ईश्वरं न हि हिनस्त्यात्मनात्मानं ददो याति परां गतिं. हरे कृष्ण. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இங்க பாருங்க, ஒவ்வொருவருடைய மனதிலும் வந்து பரமாத்மாவாக இருக்கிறார். யானையோட மனசுல இருக்கிறார், இந்த மனிதருடைய மனசிலே இருக்கிறார், இந்த முனிவருடைய மனதிலே இருக்கிறார், இந்த பசுவின் மனதிலும் இருக்கிறார். சோ எல்லா இடத்திலுமே வந்து சமமாக வீற்றிருக்கிறார். கொஞ்சம் கூட வேறுபாடு கிடையாது. சோ அதனால எல்லார் மனதிலும் இருக்கிற ஆத்மா ஒருவரே அப்படிங்கிற உண்மை யாருக்கு தெரிகிறதோ அவர் தன்னைத்தானே வந்து இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. சோ தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொண்டால் ஆன்மீகத்திலே முன்னேற முடியாது. அதனால எல்லோரும் சமம் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு அவன் வந்து தெய்வீக இலக்கை அணுகுகிறான். சோ ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கு முயற்சிகள் செய்கின்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அடுத்தது प्रकृत्यैव च कर्माणि क्रियकर्माणानि सर्वशः य पश्यति तदात्मानं अकर्तारं स पश्यति. हरे कृष्ण. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கிறது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். இது மூணாவது டெபினிஷன். காண்கின்றவன், உண்மையை காண்கின்றவனுக்கு. சோ நம்முடைய உடல், நம்முடைய புலன்கள், இதுதான் வந்து நம்முடைய செயல்களுக்கு காரணமாக இருக்கிறது. ஆத்மாவுக்கும் நாம் செய்கின்ற செயலுக்கும் ஒரு தொடர்பும் இல்லை அப்படிங்கிறது யாருக்கு புரிந்திருக்கிறதோ, சோ நம்முடைய பாடி அப்படிங்கிறது வந்து ஒரு இயந்திரம். சோ இந்த இயந்திரத்துக்குள்ள ஆத்மா இருக்கிறது. சோ அந்த ஆத்மா எதையுமே செய்வது கிடையாது. செய்வது எல்லாமே இந்த உடல்களும் இந்த புலன்களும் தான். சோ இதை வந்து தெரிந்திருக்கிறவர்கள் வந்து உண்மையில் காண்பவன் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். அடுத்தது यथा सर्वगतं शौषं यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मा नोपलिप्यते. हरे कृष्ण. எங்கும் நிறைந்திருந்தாலும் தன்னுடைய நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கிறது. நம்ம மேல பாக்குறோம், ஆகாயம் ஃபுல்லா ஆகாயத்தை தான் பாக்குறோம். எல்லா இடத்திலையும் வந்து அது நிறைந்திருக்கிறது. ஆனாலும் அது எதனுடனும் கலப்பது கிடையாது. காற்றுடன் கலக்கிறதா? இல்ல. அந்த மேகத்திலே இருக்கின்ற நீருடன் கலக்கிறதா? இல்ல. எதனுடனுமே அது கலக்கிறது இல்ல. தனியாதான் இருக்கிறது. அதே மாதிரிதான் பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பது இல்லை. சோ அது நம்ம உடலுக்குள்ளதான் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் வந்து நம்ம உடலோட அது ஒட்டுவது கிடையாது. எப்படி கொப்பர தேங்காய் அந்த உள்ள இருக்கிற தேங்காய் ஓட்டோட ஒட்டாம தனித்திருக்கிறதோ அதே மாதிரி இதுவும் தனித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்போ நீர் இருக்கிறது, மண் இருக்கிறது,
சரிங்களா? இந்த காற்று, இந்த நீர், மண், மலம் எல்லாத்துக்குள்ளேயும் புகுந்து வருகிறது. ஆனாலும் அது எதனுடன் இணைவது இல்லை, அது எதனுடன் கலப்பதில்லை. உண்மைதானே? சரிங்களா? அந்த மாதிரிதான் இந்த ஆத்மாவும் உடலுக்குள்ள இருந்தாலும் அது உடலுடன் கலப்பதில்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிகிறது. அடுத்தது யதா பிரகாஷத்யேக கிருத்ஸ்னம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருத்ஸ்னம் பிரகாஷயதி பாரத. ஹரே கிருஷ்ண. பரதனின் மைந்தனே, ஒரே சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவது போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகிறான். சோ ஒரே ஒரு சூரியன் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதையுமே ஒளியேற்றுகிறது. அதே மாதிரிதான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இந்த ஆத்மா தன்னுடைய உணர்வினால் உலகம் உடல் முழுவதையுமே பிரகாசப்படுத்துகிறது. யாராவது கோமால இருக்கிறவங்க, அவங்களுக்கு உணர்ச்சி அவ்வளவா இருக்காது இல்லைங்களா? அவங்க கான்சியஸ் இல்லாம இருப்பாங்க. சோ அவங்க அப்போ உணர்வு இல்லை. அப்போ உயிர் இருக்கிறது, ஆனால் உணர்வு இல்லை. சோ அததான் நம்ம எப்ப ஆத்மா வெளியேறுகிறதோ நம்மள என்னன்னு சொல்லுவாங்க, பாடின்னு சொல்லிடுவாங்க இல்லையா? பேர் சொல்ல மாட்டாங்க, சுகன்யா அப்படின்னு பேர் சொல்ல மாட்டாங்க. ஆத்மா வெளியேறிடுச்சு அப்படின்னாவே இத பாடின்னு தான் சொல்லுவாங்க, பேர் சொல்லி சொல்ல மாட்டாங்க. சோ அந்த உணர்வு இருக்கிறதுனாலதான் நாம் உயிரோடு இருக்கிறோம். அந்த உணர்வு, அந்த ஆத்மா வெளியேறிவிட்டால் நாம் இறந்தவர்களாக விடுவோம். நமக்கு பேர் கூட நமக்கு சொந்தம் கிடையாது. அதுதான் தன்னுடைய உணர்வினால் முழுவதும் பிரகாசப்படுத்துகிறான் ஆத்மா அப்படின்னு இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்தது க்ஷேத்ர க்ஷேத்ரம் ஞோரேவம் அந்தரம் ஞான சக்ஷுஷா பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தே பரம். ஹரே கிருஷ்ண. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து, சோ உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும், உடல் நம்மளுடைய உடலுடைய உரிமையாளன் ஆத்மா, பரமாத்மா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவுல இருக்கிற வேறுபாடு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சிட்டு ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு, முக்தி பெறுவதற்கு வழிமுறைகளை புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகிறார்கள். சோ நேயம், சோ அந்த கோலை ரீச் பண்றாங்க. இந்த ஞானம் யாருக்கு அமைய பெறுகிறதோ, இந்த ஞானத்தை அறிவதற்கு யாரெல்லாம் முயற்சி செய்கின்றார்களோ, முயற்சி செய்து அறிந்து கொண்டவர்கள் நேயத்தை, அந்த பரம இலக்கினை, பரமாத்மாவினை சென்று அடைகிறார்கள். சோ இந்த ஜட இயற்கை பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு, முக்தி பெறுவதற்கான வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பகவான் நம்மளுக்கு இந்த சாப்டர்ஸ்ல நமக்கு சொல்லி இருக்கிறார். சோ நமக்கும் பரமாத்மாவுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறதும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம பரமாத்மா எல்லா உடல்களையும் உணர்கிறார், நம்முடைய ஜீவாத்மா நம்முடைய உடலை மட்டுமே உணர்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய வேறுபாடு. இது உங்களுக்கு கிறிஸ்டியன்ல வந்தாலும் வரலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு. பதிமூணாவது இதனுடைய சுருக்கம். அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்டார். சேத்திர, சேத்திரக்ஞ, அடுத்தது ஞானம், நேயம், இதெல்லாம் 6 கேள்விகள் எல்லாம் கேட்டார்னா, அநேயம் அப்படிங்கிறதுலாம். சோ இதுக்கு எல்லாமே பகவான் பதில் சொன்னார். சேத்ரா மற்றும் சேத்திரக்ஞ ஞானத்தின் விளக்கம் இதெல்லாமே 7வது ஸ்லோகம் வரைக்கும் சொன்னார். அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் அறிவு, இதெல்லாம் ஞானம், இதெல்லாம் அஞ்ஞானம் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்திருந்தார் பகவான். நேயம், அறிவின் பொருள் என்ன? பிரகிருதி, புருஷா என்பவர் ஆர், களத்தை அறிபவன். இதுக்கு 2 பேத்துக்குடைய யூனியன் செயல்களின் களம் அப்படிங்கிறது பார்த்தோம் இல்லையா? செயல்களின் களம், களத்தை அறிபவன் அப்படிங்கறத பார்த்தோம். அறிவின் பார்வை, அதாவது நேயம் அப்படிங்கிறதையும் என்ன அப்படிங்கிறதே பகவான் விளக்கமாக சொல்லியிருந்தார். சோ இந்த 13வது சாப்டர் இதோடு முடிவடைகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. இந்த ஸ்டோரி கொஞ்சம் பெரிய ஸ்டோரி. இதை நான் சொல்லாம போக மாட்டேன். எப்படினாலும் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். நான் கண்டிப்பா கிளாஸஸ் எல்லாம் முடிஞ்சா கூட ஒரு நாள் நான் உங்களுக்கு இந்த ஸ்டோரியை நான் சொல்றேன். அடுத்தது பிரபு.
மாதவேந்திர பூரி அந்த பிக்சர்ஸ் தான், அந்த டெய்டி தான் இவங்கெல்லாம். ஹரே கிருஷ்ணா. பக்தியினுடைய அதனுடைய இது கொடுத்திருக்காங்க. பக்தியின் உச்சம் என்றால் ஞானம். ஏன் கடைசி அத்தியாயங்களில் வைக்கப்பட்டது? ஞானம் அப்படிங்கறது ஏன் வந்து கடைசி 6 அத்தியாயங்கள்ல வச்சாரு அப்படின்னு கேக்குறாங்க. முழுமையில் பகவத்கீதையின் 1வது 6 அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது, அதாவது கர்மகாண்டா செய்வதன் மூலம் பக்தியை எவ்வாறு செய்வது அப்படின்னு ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் சொல்லுச்சு. அப்புறம் கடைசி 6 சாப்டர் வந்து எதை விவரிக்கிறது, நடுத்தர 6 எதை விவரிக்கிறது அப்படின்னா 12வது அத்தியாயத்திலிருந்து பக்தி யோகத்தை பற்றி விவரிக்கிறது. பிறப்பு இறப்பிலிருந்து எப்படி வந்து பகவான் வந்து விடுவிக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. ஆகவே கடைசி 6 அத்தியாயங்கள் பொருளுலகத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. அதாவது ஞான யோகம். கடைசி 6 சாப்டர் நம்மளுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து நம்ம வந்து எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், விடுவித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தத்துவ அறிவை வந்து நம்மளுக்கு கொடுக்கிறது. மாயாவிலிருந்து, இந்த இல்யூஷன் இதுல இருந்து நம்ம பற்று இல்லாமல் நம்ம பகவானோட எப்படி வந்து இணைய வேண்டும், அதற்கு உதவுவதுதான் ஞான யோகம். சோ எனவே நம் அறிவை பக்தியை அடைவதற்கான வழிமுறையாக பயன்படுத்தும் போது அதுவே ஒரு பக்தியின் ஒரு பகுதியாக நம்ம மாறுகிறது. அப்படி ஞான யோகத்தில் கிடைத்த அறிவை பக்தி செய்வதற்காக பயன்படுத்தும் போது அதுவே வந்து பக்தியினுடைய ஒரு பார்ட்டாக மாறிவிடுகிறது அப்படின்னு இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லைட்ஸ் ஓவர் மாதாஜி. சரிங்க பிரபு, நீங்க இது பண்ணிக்கோங்க மாதாஜி. அந்த கடைசி ஸ்லோகம் சொல்லி முடிச்சுங்க. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே க்ஷேத்ர க்ஷேத்ரஞ விபாக யோகோ நாமஹ த்ரயோதசோऽध्यायः. ஓம் ஹரயே நமஹ. ஓம் ஹரயே நமஹ. ஓம் ஹரயே நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா.